ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு ஒரு கிஃப்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெல்கம் டு உங்கள் சூரியபிரகாஷ் HBS 618 சேனல். உங்களுக்கு சரியாக கேட்குதான்னு தெரியல. சரி பாருங்கள், நம்ம தன்னும் மகிழனும் வந்திருக்காங்க. பாருங்கள், நம்ம பிரிக்கலாம். ஓப்பன் பண்ணுங்க. வந்தாச்சு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கார் கிடைச்சிருக்கு. அந்த அது ஒரு சின்ன டாய் கார் இல்லை நண்பர்களே, அது கூட ஒரு ரிமோட் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது கனெக்டராக இருந்தால் நல்லா இருக்கும். ஆமாம் நண்பர்களே, இது கனெக்டர் தான் நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். ஒயருக்கு காருக்கு கனெக்ட் ஆயிருந்தா அசு நல்லா இருக்காது. ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணுறாரு. கரெக்டாக ஓப்பன் பண்ணிடலாம். பிச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இது ரிமோட் பார்க்கலாம். இருங்க சேஃப்டி பண்ணுங்க. சேஃப்டி போடலாம். இந்த பேட்டரி இருக்குன்னு செக் பண்ணுங்க. இது வந்து பாருங்க, இப்போ நம்ம பேட்டரி இருக்குதான்னு செக் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஓட்டிகிட்டு இருக்காரு. பாருங்க, இதுதான் நம்ம கார். ஓட்டுங்க. இதுதான் நம்மளுடைய கார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.